ನಾಡಿದ್ದು ಅಪ್ರೂವಲ್ ಮಾಡಿ ನಾಡಿದ್ದು ಅಪ್ರೂವಲ್ ಮಾಡಿ ಇನ್ನೊಂದು 15 ದಿವಸ 7 ಡೇಸ್ ಅದು 2 ಕವರ್ ಯಾರು ಲೋಕೇಶನ್ ಮೇಲೆ ಕಾಸ್ಟ್ಲಿ ಮೆಂಟೇನ್ ಸರ್ ಕಳ್ಳತನ ಮಾಡೋದು ಫೋನ್ ಕಳ್ಳತನ ಮಾಡೋದು ಒಡೆಯೋದು ಚಾಕು ತಗೊಂಡು ಇಟ್ಕೊಂಡು ಫುಲ್ ಲೈಟ್ ಕಟ್ ಮಾಡಿದ್ದಾರೆ ಒಂದ್ ಫೋನ್ ಕಳ್ತನ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೊರಟೋದ್ರು ಮೇಡಮ್ ವರ್ಕರ್ಸ್ ಹದಿನೈದು ದಿವಸ ಕಂಟಿನ್ಯೂ ಡೈಲಿ ಬರ್ತಾರೆ ಅದಕ್ಕೆ ಸಿಕ್ಸ್ ಲೈಟ್ ಹಾಕಿದ್ವಿ ಒಂದ್ ಲೈಟ್ ಸೆಕ್ಯೂರಿಟಿ ಸೆಕ್ಯೂರಿಟಿ ಇದ್ದು ಹೇಗಾಗುತ್ತೆ ಮೇಲೆ ಮೇಲೆ ರೌಂಡ್ಸ್ ಮಾಡೋ ಗೊತ್ತಾಗುತ್ತಲ್ಲ ಅಬ್ಸರ್ವ್ ಮಾಡೋದ್ರ ಸೆಕ್ಯೂರಿಟಿ ಹಾಕಿ ಟೆಸ್ಟ್ ಆಗ್ತಾ ಇದೆ ಅಂತ ನೀವೇ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀರಲ್ಲ ಹೇಗೆ ಮೇಲೆ ಅಬ್ಸರ್ವ್ ಮಾಡ್ಬೇಕಲ್ಲ ಮೇಲೆ ಇದ್ದು ರೌಂಡ್ ಮಾಡೋ ಪರ್ಸನಲ್ ಡೇ ನೈಟ್ ಮಾತಾಡ್ತೀನಿ ಲೋಕಲ್ ಅಲ್ಲಿ ಏನಾದ್ರು ಆತರ ಇದ್ರು ಕೂಡ ಇಶ್ಯೂಸ್ ಪೊಲೀಸ್ ಅವ್ರಿಗೆ ಅಥವಾ ನನಗೂ ಕೂಡ ಸಂಪರ್ಕ ಮಾಡಿದ್ರೆ ನಾನು ಸ್ವಲ್ಪ ಹೇಳ್ತೀನಿ ರೌಂಡ್ಸ್ ಮಾಡಿ ಅಂತ ಎಸ್ ಒಂದೂವರೆ ತಿಂಗಳಲ್ಲಿ ಕೊಡ್ತೀವಿ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ನನಗೆ ಈ ಟೈಮ್ ಈಗ ಕೋವಿಡ್ ಇದೆ ಇಷ್ಟು ಜಾಗದಲ್ಲಿ ನಮ್ಗೆ ಎಮರ್ಜೆನ್ಸಿ ಸರ್ವಿಸಸ್ ಎಲ್ಲ ಕೊಡ್ತಾ ಇರ್ತಲ್ಲ ಕ್ಯಾಶುವಲ್ಲಿ ಎಮರ್ಜೆನ್ಸಿ ಸರ್ವಿಸಸ್ ಎಲ್ಲ ಇರ್ತಿರ್ತಲ್ಲ ಸ್ವಲ್ಪ ಇನ್ನೂ ಸ್ವಲ್ಪ ಫಾಸ್ಟಾಗಿ ಮಾಡ್ಬೋದಾಗಿತ್ತು ಆದರೂ ಅವ್ರಿಗೆ ಕೋವಿಡ್ ಟೈಮಲ್ಲೆಲ್ಲ ಲೇಬರ್ ಸಿಗಲಿಲ್ಲ ಅಂತ ಕಾರಣ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ ಇನ್ನೊಂದು 2 ಮಂತ್ಸ್ ಟೈಮ್ ಕೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ ಅಷ್ಟರಲ್ಲಿ ಇದು ನನ್ನ ಕನಸಾಗಿತ್ತು ಇಟ್ ಇಸ್ ಮೈ ಡ್ರೀಮ್ ಹಾಸ್ಪಿಟಲ್ ಆಗುತ್ತೆ ದಿಸ್ ಇಸ್ ಒನ್ ಗುಡ್ ಅಚೀವ್ಮೆಂಟ್ ನಾನು ಅಂದ್ಕೊಂಡಿದ್ದೆ ಅಂತ ನನ್ನ ಹಾಸ್ಪಿಟ್ಲು ನಾನು ಮಾಡಲೇಬೇಕು ನನ್ನ ಜವಾಬ್ದಾರಿಗೆ ಬಂದಾಗ ನನ್ನ ಫಸ್ಟ್ ಜವಾಬ್ದಾರಿ ಇದೆಲ್ಲ ಮಾಡಬೇಕು ಅಂತ ಆಸೆ ಪಟ್ಟಿದ್ದೆ ಆಗಿದೆ ಆಮೇಲೆ ಈಗ ನಮ್ಮ ಡಿಸ್ಟ್ರಿಕ್ಟ್ ಸರ್ಜನ್ ಈಗ ಇಲ್ಲಿ ಇವ್ರಿಗೆ ಅಪಾಯಿಂಟ್ ಆಗಿದ್ದಾರೆ ಡಾಕ್ಟರ್ ಸುರೇಶ್ ಅಂತ ಇಲ್ಲೇ ಸರ್ವಿಸ್ ಮಾಡಿದ್ದಾರೆ ಇವತ್ತಿಂದ ಅನ್ಸುತ್ತಲ್ಲಪ್ಪ ಇವತ್ತಿಂದ ಫಿಸಿಷಿಯನ್ ಕೊರತೆ ಇತ್ತು ಇವಾಗ ಫಿಸಿಷಿಯನ್ ಕೂಡ ಬಂದಿದ್ದಾರೆ ಆಲ್ಮೋಸ್ಟ್ ಎಲ್ಲ ಡಾಕ್ಟರ್ಸು ಹಾಂ 15 to 60 ಡಾಕ್ಟರ್ಸ್ ಇದ್ದಾರೆ ನಮ್ಮಲ್ಲಿ ಪ್ಲೀಸ್ ಅದೊಂದು ಮಾಹಿತಿ ಎಲ್ಲ ಆಲ್ಮೋಸ್ಟ್ ಎಲ್ಲ ಪೋಸ್ಟ್ ಫಿಲ್ ಅಪ್ ಆಗಿದೆ ಸೊ ಯಾವುದು ಪೋಸ್ಟ್ ವೇಕೆಂಟ್ ಇಲ್ಲ ಫಿಸಿಷಿಯನ್ನು ಆಪ್ಟಾಮಾಲಜಿಸ್ಟ್ ಇಎನ್ಟಿ ಡಾಕ್ಟರ್ ಆರ್ಥೋಪೆಡಿಕ್ಸ್ ಮ್ಯಾನೇಜ್ಮೆಂಟ್ ಇದ್ದಾರೆ ಸೊ ಆಲ್ಮೋಸ್ಟ್ ಆಲ್ ಪೋಸ್ಟ್ ಆರ್ ಫಿಲ್ಡ್ ಅಪ್ ಓನ್ಲಿ ಒನ್ ಫಿಸಿಷಿಯನ್ ಜನರಲ್ ಫಿಸಿಷಿಯನ್ ಪೋಸ್ಟ್ ಖಾಲಿ ಇದೆ ಅದು ಬಿಟ್ಬಿಟ್ರೆ ಬೇರೆ ಎಲ್ಲ ಎರಡು ಪೋಸ್ಟ್ ಇದೆ ಬೆಡ್ಸ್ ಏನಾದರೂ ಎಕ್ಸ್ಟ್ರಾ ಮಾಡಿದ್ದೀರಾ ಅಲ್ಲ ಅದೇನಾ ಇಲ್ಲ ಮಾಮೂಲಿ ಅದು ಆಕ್ಚುಲಿ ಇವಾಗ ಕೋವಿಡ್ ವಾರ್ಡ್ ನಲ್ಲಿ ಎಕ್ಸ್ಟ್ರಾ ಬೆಡ್ಸ್ ಇದೆ ಮತ್ತೆ ಆಯ್ತು ಅಂದ್ರೆ ಆ ಕಡೆ ನಾವು ಇಎಸ್ಐ ಹಾಸ್ಪಿಟಲ್ ಇಲ್ಲ ಟೇಕ್ ಓವರ್ ಏನೋ ಮಾಡ್ತೀವಿ ಸದ್ಯಕ್ಕೆ ಇವಾಗ ಇಲ್ಲೇ ವೇಕೆನ್ಸಿ ಅದೊಂದು ಅವೇರ್ನೆಸ್ ಕೊಡಿ ಈಗ ಮೈಲ್ಡ್ ಸಿಂಪ್ಟಮ್ಸ್ ಅಂತ ನೀವು ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀರಲ್ಲ ಡಿಸ್ಚಾರ್ಜ್ ಎಷ್ಟು ಪರ್ಸೆಂಟೇಜ್ ಇದೆ ಅಡ್ಮಿಷನ್ಸ್ ಎಷ್ಟು ಪರ್ಸೆಂಟೇಜ್ ಇದೆ ಆ ಪರ್ಸೆಂಟೇಜಸ್ ಕೊಡಿ ಅದೊಂದು ಮಾಹಿತಿ ಇರುತ್ತೆ ಜನರಲ್ಲಿ ಅವ್ರ ಒಂದು ಇದು ಇರುತ್ತೆ ನಮಸ್ತೆ ಎಲ್ಲರೂ ಹೌಸ್ ಕ್ವಾರಂಟೈನ್
ಮನೆಯಲ್ಲಿ ಟಾಯ್ಲೆಟ್ ಇದ್ದವ್ರಿಗೆ ಯಾಕಂದ್ರೆ ಮೈಲ್ಡ್ ಸಿಂಪ್ಟಮ್ಸ್ ಇರೋದ್ರಿಂದ ನಾಟ್ ಇಸ್ ಕ್ಲಿಯರ್ ಮ್ಯಾಕ್ಸಿಮಮ್ ಪೇಷಂಟ್ಸ್ನ ಹೌಸ್ ಕ್ವಾರಂಟೈನಲ್ಲೇ ಮಾನಿಟರ್ ಮಾಡ್ತಾ ಇದೀವಿ, ಟಿ ಎಚ್ ಅವರು ಮಾನಿಟರ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಸ್ವಲ್ಪ ಸೀರಿಯಸ್ ಮನೆ ನೋಡ್ಕೊಳ್ಳೋ ಇಲ್ಲದೆ ಇರೋರು ಮತ್ತೆ ಬಾತ್ರೂಮ್ ಫೆಸಿಲಿಟಿ ಇಲ್ಲದವ್ರು ಮಾತ್ರ ನಾವು ಇಲ್ಲಿ ಹಾಸ್ಪಿಟಲಲ್ಲಿ ಅಡ್ಮಿಟ್ ಮಾಡ್ತೀವಿ. ಈಗ ಮೈನ್ಸ್ದು ಹಾಸ್ಪಿಟಲ್ ಇದೆ, ಏನು ಕಂಡೀಷನ್ಸ್ ಅದು? ಮೈನ್ಸು ಅದು ಈಗ ಆಲ್ಮೋಸ್ಟ್ ರೆಡಿ ಆಗಿದೆ ಅಲ್ಲ? ಅಲ್ಲ ರೆಡಿಯಲ್ಲೇ ಇದೆ, ಬಟ್ ಏನು ಕೊರತೆ ಇದೆ, ಡಾಕ್ಟರ್ಸ್ ಇಲ್ಲ, ಅದು ನರ್ಸಸ್ ಇಲ್ಲ. ಆ ಟೈಮಲ್ಲಿ ಕೊಡ್ತಾರೆ, ಸಪೋಸ್ ಅಲ್ಲಿ ಗೆಟ್ ಅಡ್ಮಿಷನ್ ಆದರೆ ಆ ಟೈಮ್ ಜಿ ಎಸ್ ಎಲ್ ಸ್ಪೆಷಲ್ನಲ್ಲಿ ಕೊಡ್ತಾರೆ. ಸ್ಪೆಷಲ್ ಕೋವಿಡ್ ಅಪಾಯಿಂಟ್ಮೆಂಟ್ ಆಮೇಲೆ ಫಂಡ್ಸ್ ಇಲ್ಲ, ಫಂಡ್ಸ್ ಯಾವುದೂ ಇಲ್ಲ ಸರ್ಕಾರದಿಂದ ಅಂತ. ಇಲ್ಲಿ ಇವರಿಗೆ ಪವರ್ಸ್ ಇರಲ್ಲ, ಯುವರ್ ಆಸ್ಕಿ ಈಸ್ ನಾಟ್ ದ ರೈಟ್ ಪರ್ಸನ್ ಟು ಆನ್ಸರ್, ಈಸ್ ನಾಟ್ ದ ರೈಟ್ ಪರ್ಸನ್. ಸ್ಟೇಟ್ ಗವರ್ಮೆಂಟ್ ಕಂಟ್ರೋಲ್ಗೆ ಬರಲ್ಲ ಮೈನ್ಸ್ ಹಾಸ್ಪಿಟಲ್, ಸ್ಟೇಟ್ ಗವರ್ಮೆಂಟ್ ಕಂಟ್ರೋಲ್ ಬರಲ್ಲ. ಸ್ಟೇಟ್ ಗವರ್ಮೆಂಟ್ ಕಂಟ್ರೋಲ್ ಬರೋವಂಥದ್ದು ಪೇಷಂಟ್ನ ರೆಫರ್ ಮಾಡೋದು, ಪೇಷಂಟ್ನ ಹ್ಯಾಂಡಲ್ ಮಾಡೋವಂಥದ್ದು, ಅಷ್ಟೇ. ಕ್ರಿಟಿಕಲ್ ಕಂಡೀಷನ್ ಇದ್ರೂ ಕೂಡ ಎಲ್ಲಿವರೆಗೂ ಇವರು ಕೇರ್ ತೊಗೊಬೋದು, ಇವ್ರಿಗೆ ಅಂಥದ್ದಷ್ಟೇ ಇವರಿಗೆ ರೆಸ್ಪಾನ್ಸಿಬಿಲಿಟೀಸ್ ಇರುತ್ತೆ. So civil hospital is prepared to meet any eventuality in COVID times. Yes, yes. Very much prepared. Including pediatrics. Pediatrics ಬಗ್ಗೆ ತುಂಬ ಹೆಚ್ಚಿಗೆ ಕಾಳಜಿ ವಹಿಸ್ಕೊಂಡು ಎನ್ ಐ ಸಿ ಯು ಆಮೇಲೆ ಐ ಸಿ ವಾರ್ಡ್ಸ್ ಎಲ್ಲ ಸ್ಪೆಷಲ್ ಆಗಿ ಇದು ಮಾಡ್ಕೊಂಡು ಎಲ್ಲ ರೆಡಿ ಮಾಡಿಟ್ಕೊಂಡಿದ್ದೀವಿ. ಎಸ್ಪೆಷಲ್ ಪೀಡಿಯಾಟ್ರಿಕ್ ಪೇಷಂಟ್ಸ್ನ ನಾವು ಹ್ಯಾಂಡಲ್ ಮಾಡೋದಕ್ಕೆ ವೇರ್ ಸಜ್ಜಾಗಿದ್ದೀವಿ. ಪೀಡಿಯಾಟ್ರಿಕ್ ಅಂತಲೇ ಎಲ್ಲ ಪೇಷಂಟ್ ನಾವು ಇತ್ತೀಚೆಗೆ ಮಕ್ಕಳಲ್ಲಿ ಈ ವೈರಂಟ್ ಜಾಸ್ತಿ ಇದೆ ಅಂತ, ಒಮೆಕ್ರಾನ್ ವೈರಂಟ್ ಮಕ್ಕಳಿಗೆ ತುಂಬ ಕಷ್ಟ ಕೊಡ್ತಾ ಇದೆ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ. ನಮ್ಮಲ್ಲಿ ಇಬ್ಬರು ಈಗ ಪೀಡಿಯಾಟ್ರಿಷಿಯನ್ಸ್ ಇದ್ದಾರೆ, ದೇ ಆರ್ ವೆಲ್ ಪ್ರಿಪೇರ್ಡ್. ನಾನು ಕೂಡ ಇನ್ನೊಂದು ಸರ್ತಿ ಮೀಟಿಂಗ್ ಮಾಡ್ತೀನಿ ಎಲ್ಲ ಡಾಕ್ಟರ್ಸ್ ಜೊತೆ. ಇವತ್ತು ನಾನು ವಿಸಿಟ್ ಮಾಡಿದೆ ಇದೆಲ್ಲ, ಸ್ವಲ್ಪ ಡಾಕ್ಟರ್ಸ್ನ ಇನ್ನೂ ಒಂದು ಸರ್ತಿ ಈ ವಿಚಾರವಾಗಿ ಇನ್ನು ಸ್ವಲ್ಪ ಕಾನ್ಷಿಯಸ್ ಆಗಿ ಆ್ಯಂಡ್ ಪಬ್ಲಿಕ್ಗೆ ಎಲ್ಲ ಮಾಹಿತಿ ಕೊಡಬೇಕು, ನೋಟಿಸ್ ಆಗಬೇಕಂತ ಹೇಳಿದ್ದೀನಿ. ಎಷ್ಟು ಇನ್ ಪೇಷೆಂಟ್ಸ್ ಕೋವಿಡ್ ಪೇಷೆಂಟ್ಸ್ ಅಡ್ಮಿಟ್ ಆಗ್ತಾರೆ, ದ ಸೇಮ್ ಡೇ ಎಷ್ಟು ಡಿಸ್ಚಾರ್ಜ್ ಹಾಕ್ತಾರೆ, ಏನೇನು ಕಂಡೀಷನ್ಸ್ನ ಮಾತ್ರ ಹೊರಗಡೆ ರೆಫರ್ ಮಾಡಿದ್ವಿ, ಪ್ರತಿಯೊಂದು ಮಾಹಿತಿ ನೋಟಿಸ್ ಬೋರ್ಡಲ್ಲಿ ಇರಬೇಕು ಅಂತ ಹೇಳಿದ್ವಿ. ಯಾಕಂದರೆ ಇನ್ನು ಸ್ವಲ್ಪ ಡಿಫ್ರೆಂಟ್ ಅಲ್ಲ. ಅದಾದಮೇಲೆ ಪೇಷೆಂಟ್ಸ್ನ ವಿಸಿಟ್ ಮಾಡೋದಕ್ಕೆ ವಿಸಿಟರ್ಸ್ನ 3 ಡೇಸ್ ಅಲೋ ಮಾಡಲ್ಲ. ಅಲ್ಲಿವರೆಗೂ ವಾರ್ಡ್ ಬಾಯ್ಸ್ನ ಅಂತ ಇವರು ಯಾರನ್ನಾದ್ರೂ ವಾರ್ಡ್ ಬಾಯ್ಸ್ನ ಡೆಪ್ಯೂಟ್ ಮಾಡಿ ಅವ್ರ ಫ್ಯಾಮಿಲಿ ಮೆಂಬರ್ಸ್ ಜೊತೆ ಫೋನಲ್ಲಿ ಅಷ್ಟೇ ಸಂಪರ್ಕ ಮಾಡಬೇಕು, ಒಳಗಡೆ ಅಲೋ ಇಲ್ಲ. ಸೊ ಅದು ಇವತ್ತೇ ನಾನು ಜವಾಬ್ದಾರಿ ಹಾಕಿದ್ದೀನಿ. ಕೋವಿಡ್ ಪೇಷೆಂಟ್ ಮೈಲ್ಡ್ ಇರಲಿ ಸಿವಿಯರ್ ಇರಲಿ ಎರಡೂ ಥರನ ಅಲೋ ಮಾಡಲ್ಲ, 3-4 ಡೇಸ್ ಅಲೋ ಮಾಡಲ್ಲ, ಒಳಗಡೆ ಬಿಡಲ್ಲ, ಫ್ಯಾಮಿಲಿ ಮೆಂಬರ್ಸ್ನ ಬಿಡಲ್ಲ. ವಾರ್ಡ್ ಬಾಯ್ ಮತ್ತು ಫೋನ್ ಮುಖಾಂತರ ಮಾತ್ರನೇ ಅವ್ರನ್ನ ಕಾಂಟ್ಯಾಕ್ಟಲ್ಲಿ ಇರಬೇಕು ಅಂತ. ಇದು ಒಂದು ಚೇಂಜಸ್ನ ತಂದಿದ್ದೀವಿ. ಲಾಸ್ಟ್ ಟೈಮ್ ನಾವು ಫೇಲ್ಯೂರ್ ಆಗಿದ್ವಿ, ನಾವೀಗ ಅದನ್ನು ಚೇಂಜಸ್ ತಂದಿದ್ದೀವಿ. ತುಂಬಾ ಎಲ್ಲರಿಗೂ ಹತ್ರ ಹಾಕ್ತಾರೆ ಅನ್ನೋದೇ ಒಂದು ಒಳ್ಳೆ ಮೆಸೇಜ್ ಇದೆ. ಶಿವಕುಮಾರ್ ಅವರು ಕೂಡ ಕೆಲಸ ಮಾಡಿದ್ದಾರೆ, ಅವ್ರ ಲಿಮಿಟ್ಸ್ನ ಕ್ರಾಸ್ ಮಾಡಿದ ಕೆಲವೊಂದು ಕೆಲಸಗಳು ಮಾಡಿದ್ದಾರೆ. ಕೆಲವೊಂದು ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಆಗಿಲ್ಲ, ನಾವು ತುಂಬ ಜನ ಕೋವಿಡ್ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಸ್ವಲ್ಪ ಅತ್ಯದವನ್ನು ಕಳ್ಕೊಂಡಿದ್ದೀವಿ, ಆ ನೋವಿದೆ. ಅದರ ಜೊತೆ ತುಂಬ ಬಡವರು ಪ್ರಾಣ ಉಳಿಸುತ್ತೆ, ಅದನ್ನು ನೀವು ಮಾಡಬೇಕಂತ ನಾನು ಕೇಳ್ತೀನಿ. ಏನಪ್ಪ ಎಷ್ಟು ಸ್ಪೀಡಾಗಿ ಕೆಲಸ ನಡೀತಾ ಇದೆ ಹೇಳಿ, ಅದು ಎಷ್ಟು ಸ್ಪೀಡಾಗಿ ಎಷ್ಟು ಜನ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾರೆ? ಕೆಲಸ ಏನಾದ್ರು ತಗೊಂಡಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ರಾತ್ರಿ ತಗೋತಿರೋ ಬೆಳಿಗ್ಗೆ ತಗೋತಿರೋ ನನ್ ಕಾರ್ಡ್ ನಾನು ಹೇಳ್ಕೊಂಡು ನಾನು ಫೆಬ್ರವರಿ ಹೇಳಿರೋದೇ ಜಾಸ್ತಿ. ಮಾರ್ಚ್ ಅಲ್ಲಿ ನಾನೇ ತಹಸೀಲ್ದಾರ್ ಆಫೀಸ್ ನ ರೆಕಾರ್ಡ್ ರೂಮ್ ಶಿಫ್ಟ್ ಮಾಡ್ತೀನಿ. ಸಬ್ಜೆಕ್ಟ್ ನೀವು ಏನಾದರೂ ಮಾಡ್ತೀವಿ, ನೀವು ಹೆಂಗೆ ಕೆಲಸ ಮಾಡಿರ್ತೀರೋ ಹಂಗೆ ಶಿಫ್ಟ್ ಮಾಡ್ತೀವಿ. ಬೇರೆ ಕತೆ ನನಗೆ ಹೇಳ್ಕೊಂಡ್ರಿ, ರಾತ್ರಿಯಲ್ಲಾದರೂ ಕೆಲಸ ಮಾಡಿಸಿ, ಬೆಳಕಲ್ಲಾದರೂ ಕೆಲಸ ಮಾಡಿಸಿ. ನಿಮ್ಮ ಜವಾಬ್ದಾರಿ ಕೆಲಸ ತೊಗೊಳ್ಳೋದು, ಅದ್ರ ಮೇಲೆ ನಾನು ಏನು ಕೇಳಲ್ಲ. ವೀಕ್ಲಿ ಪ್ರೋಗ್ರೆಸ್ ತೊಗೊಂಡು ಬಂದು ನಾನು ಅಪ್ಡೇಟ್ ಮಾಡಿ ಎವ್ರಿ ವೀಕಲ್ಲಿ ಏನೇನು ಕೆಲಸ ಕಂಪ್ಲೀಟ್ ಆಗಿದೆ ಅಂತ. ಅವ್ರಿಗೆ ಜವಾಬ್ದಾರಿ ಕೊಟ್ಟಿದ್ವಿ, ಅವ್ರು ಕೆಲಸ ಮಾಡಿ. ನಾನು ಆಸೆ ಆ್ಯಕ್ಚುಲಿ ಇದು ನಮ್ಮೆಲ್ಲ ಕೋರ್ಟ್ ಸ್ಕ್ವಯರ್ ಮೀಟರ್ಗೆ 21 ಕೆಜಿ ಅಲೋನ್ಸ್. ಆಕ್ಚುಲಿ ಇವರು ಆಳ ಸೈಟ್ ವೇರಿಯೇಷನ್ ಇವ್ರು ತಗೋಬಹುದು, ಒಂದು 5% 7% ಲೇ ಚಾರ್ಜ್ ಚೇಸ್ಕೊಳ್ಳಿ. ಮೈನಸ್ ಉಂಟು ಕದ ಮೈನಸ್ ಅಲ್ಲ ಮೇಡಮ್, 7% ಮೈನಸ್ ಅಲ್ಲ. ದಾಂಟ್ಲಾ ಅಕಾಮಿಡೇಟ್ ಚೇಸ್ಕೊಳ್ಳಿ ಕದ ಸರ್. 21 ಕೆಜಿಸ್ ಇರೋದ್ರೆ 29-30 ಕೆಜಿಸ್ ಮಾಡ್ಕೊಂಡ್ರೆ ಗಟ್ಟಿ ಬರೋದು ಸರ್. ಏನು ತೊಂದರೆ ಇಲ್ಲ. ಸಮಾಧಾನ
ಗ್ರೌಂಡ್ ಕೆಳಗಡೆ ಫ್ಲೋರ್ ಏನಿದೆ ಗ್ರೌಂಡ್ ಫ್ಲೋರ್ ಸ್ವಲ್ಪ ಸ್ಟ್ರೆಂಥನ್ ಆಗಬೇಕು. ಆದರೆ ನನಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ ಯಾವ ಕ್ವಾಲಿಟಿ ಆಗ್ತಿರೋ, ಸೇಫ್ಟಿ ಮೆಷರ್ಸ್ ಸ್ವಲ್ಪ ಸ್ಟ್ರೆಂಥನ್ ಆಗಬೇಕು ಅಷ್ಟೇ ಅಂತ. ಏನು ಕಾರಣ ನಾನು ಹೇಳೋದಿಲ್ಲ, ಈಗೂ ಕೂಡ ನನ್ನ ಕಾರಣ ನಾನು ಒಪ್ಕೊಳ್ಳೋಕೆ ತಯಾರಿಲ್ಲ. ನೈಟಲ್ಲಿ ಕೆಲಸ ಮಾಡ್ತಿರೋ ಡೇಲ್ ಕೆಲಸ ಮಾಡ್ತಿರೋ ನನಗೆ ಇಂಪಾರ್ಟೆಂಟ್ ಅಲ್ಲ. ಕೂಡ ಪ್ರತಿ ವಾರ ನೀವು ಏನು ಪ್ರೋಗ್ರೆಸ್ ಮಾಡಿದ್ದೀರಾ ನನಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ. ಮಾರ್ಚಲ್ಲಿ ಹ್ಯಾಂಡ್ ಓವರ್ ಮಾಡಿ ನನ್ನ ತಹಸೀಲ್ದಾರ್ ಆಫೀಸು, ಸಬ್ ರಿಜಿಸ್ಟರ್ ಆಫೀಸು, ಎಲ್ಲ ಆಫೀಸು ಮಾರ್ಚಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಫಂಕ್ಷನ್ ಆಗಬೇಕಷ್ಟೇ. ನನಗೇನು ನೀವು ಕಾರಣ ಬಿಲ್ಡಿಂಗ್ ಒಪ್ಕೊಂಡಿದ್ದೀರಾ, ನಮಗೂ ನೀವು ಸಮಾಧಾನವಾಗಿ ಕೀ ಹ್ಯಾಂಡ್ ಓವರ್ ಮಾಡಬೇಕು. ಆದ್ರಿಂದ ನಾನು ನಿಮಗೆ ಪದೇ ಪದೇ ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ, ನಮ್ಮಲ್ಲಿ ಕೆಲಸದ ವಿಚಾರವಾಗಿ ನಾನು ಪದೇ ಪದೇ ನಿಮ್ಗೆ ಒತ್ತಾಯ ಮಾಡೋದು ಬೇಜಾರು ಮಾಡುವಂಥ ಸಂದರ್ಭ ಬರಬಾರ್ದು. ಅದರಿಂದ ನೀವು ಜವಾಬ್ದಾರಿ ಒಪ್ಕೊಂಡಿದ್ದೀರಾ, ನಮಗೆ ಕ್ವಾಲಿಟಿ ಕೆಲಸ ಬೇಕು. ಅದರಲ್ಲಿ ಕೆಳಗಡೆ ಫ್ಲೋರ್ ಮಾತ್ರ ಸ್ವಲ್ಪ ಸೇಫ್ಟಿ ಮೆಜರ್ಸೇ ಇಂಪಾರ್ಟೆಂಟ್, ಕೆಳಗಡೆ ಫ್ಲೋರ್ ಮಾತ್ರ. ಫಸ್ಟ್ ಫ್ಲೋರ್ ಸೆಕೆಂಡ್ ಫ್ಲೋರ್ ನಾನು ಅದನ್ನು ಗಮನ ಅಂತಲ್ಲ, ಇದು ಮಾತ್ರ ಸ್ವಲ್ಪ ಸೇಫ್ಟಿ ಮೆಜರ್ಸ್ ನಾನು ತುಂಬ ಮುಖ್ಯ ಆಗಿರುತ್ತೆ. ಅದನ್ನು ಗಮನದಲ್ಲಿಟ್ಕೊಂಡು ಪ್ರತಿ ವಾರ 10 ದಿನದಲ್ಲಿ ನೀವು ನಿಮ್ಮ ಇಂಜಿನಿಯರ್ ಇಬ್ಬರೂ ಕೂಡ ಪ್ರೋಗ್ರೆಸ್ ಕೊಡಬೇಕು ಆಯಿತಾ. ಇವತ್ತು ಏನು ಸ್ಟ್ರೆಂತ್ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ ನನಗೆ ಸಮಾಧಾನ ಇವತ್ತು ಕೆಲಸ ಇಲ್ಲ ನನಗೆ. ಆಮೇಲೆ ಇನ್ನೂ ಸ್ಪೀಡಪ್ ಆಗಬೇಕು ನಿಮ್ಮ ಕೆಲಸ. ನೀವು ರಾಜಶೇಖರ್ ಪ್ರೋಗ್ರೆಸ್ ನನಗೆ ಸಮಸ್ಯೆ ಹೇಳಿ. ಈಗ ಎಷ್ಟು ದಿನದಲ್ಲಿ ಮಾಡ್ತೀರಾ? ಎಷ್ಟು ದಿನದಲ್ಲಿ ನಾನು ಕೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ, ಮಾರ್ಚ್ಗೆ ನಂಗೆ ಬಿಲ್ಡಿಂಗ್ ಹ್ಯಾಂಡ್ ಓವರ್ ಮಾಡಬೇಕು, ಇಲ್ಲ ಅಂದರೆ ಹೆಂಗಿದ್ರೆ ಹಂಗೆ ಬರ್ತೀವಿ ನಾವು ಆಫೀಸ್ನ ಹ್ಯಾಂಡ್ ಓವರ್ ತೊಗೋತೀವಿ ನಾವು. ಏನು ಕಾಂಪ್ರಮೈಸ್ ಇಲ್ಲ ಆ ವಿಚಾರದಲ್ಲಿ. ಏನು ಗೊತ್ತು ಬಿಲ್ಡಿಂಗ್ ಇದೆ ನೋಟ್ ಮಾಡಬೇಕು, ನೋಟ್ ಮಾಡಬೇಕು ಮೇಡಮ್. ವೀಕ್ಲಿ ಏನೇನು ಅವರು ಎಕ್ಸಿಕ್ಯೂಟ್ ಮಾಡಿದಾರೋ ಅದನ್ನು ಬಂದ್ಬಿಟ್ಟು ಅಪ್ಡೇಟ್ ಮಾಡಿ. ಹೆಣ್ಣು ತೊಂದರೆ ಇಲ್ಲ ಮೇಡಮ್, ನೈಟ್ ಏನೇನು ನಾನು ಮಾಡ್ಕೊಡ್ತೀನಿ ಬರೋ ಸರಿ ಮೇಡಮ್. ಮಾರ್ಚ್ ಡೆಫಿನೆಟ್ಲಿ ಮಾರ್ಚಲ್ಲಿ ಬುಕ್ ಕೂಡ ಕ್ಲೇಮ್ ಮಾಡ್ತೀನಿ. ಇದನ್ನಪ್ಪ ನಾನು ಸೆಷನಲ್ಲಿ ಕ್ಲಿಯರ್ ಮಾಡಿಸಿದ್ದೀನಿ. ಹೌದು, ಡಬಲ್ ರೋಡ್ ಎಲ್ಲಿ ಎಲ್ಲಿ ಅಂತ ಕೇಳ್ತಾ ಇದ್ರಲ್ಲ, ಹೇಳು ಎಕ್ಸ್ಪ್ಲೇನ್ ಮಾಡಿ ಇಲ್ಲಿಂದ ಎಲ್ಲಿಗೆ ಅಂತ. ಇದು ಟೋಟಲ್ ಎಸ್ಟಿಮೇಟ್ ಬೇರೆ ಕುತ್ಕೊಂಡೆ ನಾನು ಹೇಳಿ. ಅದೇ ಮೇಡಮ್, ಟೋಟಲ್ 4.7 ಕ್ರೋರ್ಸ್ ರೋಡ್ ಇದೆ ಮೇಡಮ್. ಇದ್ದು ಪೋಲ್ ಶಿಫ್ಟಿಂಗ್ ಇಟ್ಕೊಂಡಿದ್ದಾರೆ. ಚೇಲೇಜ್ ಹೇಳಿ ಎಲ್ಲಿಂದ ಎಲ್ಲಿ? ನಮ್ಮ ಸಲ್ಡಾನ ಸರ್ಕಲ್ಲಿಂದ ಅಲ್ಲಿ ಡಬಲ್ ರೋಡು, ದಾ ಚಿಂಚೋರಿ ಮನೆವರೆಗೂ ಡಬಲ್ ರೋಡ್. ಅದಾದಮೇಲೆ ಸಿಂಗಲ್ ರೋಡ 1.2 ಕಿಲೋಮೀಟರ್ ಮೇಡಮ್. ಅದಾದಮೇಲೆ ಕೆಳಗಡೆ ಒಂದು ಮೇಲೆ ಒಂದಿದೆ ಮೇಡಮ್. ಆ ರೋಡ್ ಮೇಲೆ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಕಾಸ್ಟ್ ಬ್ಯಾರಿಯರ್ಸ್ ಎಲ್ಲಿಂದ ಕವರ್ ಆಗುತ್ತೆ ನಮಗೆ ಫಸ್ಟ್ ಹೇಳಿ. ಸಲ್ಡಾನ ಸರ್ಕಲ್ ಮೇಡಮ್, ಅಲ್ಲಿಂದ ಸೂರಲ್ಲಿವರೆಗೂ ಕವರ್ ಆಗುತ್ತೆ. ರಾಜೇಶ್ ಕ್ಯಾಂಪ್ಗೂ ಬಂದು ಹೋದ್ರ ಅವ್ರು ಒಂದ್ಸತಿ ಎಲ್ಲ ಬಂದು ಎಲ್ಲ ತಗೊಂಡು ಇವಾಗ ರಿಪೇರ್ ಆಗಿದೆ ಮೇಡಮ್. ನೆಕ್ಸ್ಟ್ ವೀಕಲ್ಲಿ ಟೆಂಡರ್ ಕರೀತಾರೆ. ಡಬಲ್ ರೋಡಲ್ಲಿ ಏನು ಮಾಡಿದ್ದಾರೆ, ಈ ಕಡೆ ಮೀಡಿಯನ್ ಬಂದ್ಬಿಟ್ಟು 0.25 ಕೊಟ್ಟಿದ್ದೆ ಮೇಡಮ್. ನಾನು ಅದು ಇವ್ರು ಕೇಳಿದ್ದಕ್ಕೆ ಅದು 0.25 ಮಾಡ್ಕೊಂಡ್ಬಿಡೋಣ ಅಂತ ಹೇಳಿದ್ದೀನಿ ಮೇಡಮ್. ಕೋಲ್ಡ್ ಶಿಫ್ಟಿಂಗು ಸ್ವಲ್ಪ ಕಮ್ಮಿ ಇಟ್ಕೊಂಡಿದ್ದು ಅದು ಜಾಸ್ತಿ ಮಾಡ್ತೀವಿ. ಕೋಲ್ಡ್ ಶಿಫ್ಟಿಂಗ್ ಸ್ಪನ್ ಪೋಲ್ಸ್ ಕೊಟ್ಟರೆ ಮಾಡಿ, ಆಮೇಲೆ ಮೀಡಿಯನ್ ಬರುತ್ತೆ, ಆಮೇಲೆ ಈ ಕಡೆ ಡಬಲ್ ರೋಡ್ ಬರುತ್ತೆ ಇಲ್ಲಿಂದಾಗಿದೆ ಕ್ರಾಸ್ ಓವರ್ ಮನೆ ಹೋಗಿದೆ. ಆಮೇಲೆ ಮೇಲೆ ಕೆಳಗಡೆ ಕೆಳಗಡೆದು ಸ್ವಲ್ಪ ಡೌನ್ ಇದೆ, ಅದನ್ನು ಸ್ವಲ್ಪ ಲಿಫ್ಟ್ ಮಾಡ್ಕೊಡ್ತೀವಿ, ವೈಡನ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಲಿಫ್ಟ್ ಮಾಡ್ಕೊಡ್ತೀವಿ. ಎಷ್ಟು ಉದ್ದ ಅಂದರೆ ಅಷ್ಟು ಉದ್ದ ಮಾಡ್ತೀವಿ. ಆಮೇಲೆ ನೆಕ್ಸ್ಟು ಅಲ್ಲಿ ಅದು ಡಬಲ್ ರೋಡ್ ಆದಮೇಲೆ ಅಲ್ಲಿ ಮುಂದಕ್ಕೆ 7 meters ಸಿಂಗಲ್ ಅಷ್ಟೇ. ಇದು 600 meters ಮಾಡಿ ಉರ್ಗನ್ ಸ್ಟೆಪ್ಸ್. ಅಂದರೆ ಈ ಡಬಲ್ ರೋಡ್ ಎಂಡಿಂದ ಈ ಡಬಲ್ ರೋಡ್ ಆಲ್ರೆಡಿ LIC ಇಂದ 600 meters ಡಬಲ್ ರೋಡ್. 600 meters ಅಂದರೆ ಒಂದ್ಸಲ ಮುಂದೆ ಅಲ್ಲ ಮೇಡಮ್, ಅಲ್ಲಿ ನಮ್ದು ರೈಲ್ ಓವರ್ ಬ್ರಿಡ್ಜ್ ಆರೋ ಬ್ರಿಡ್ಜ್ ಆಮೇಲೆ ಅದೆಲ್ಲ ರೋಡ್ ಆಗ್ಬೇಕಂದ್ರೆ ಆಮೇಲೆ ಬೇರೆ ಕತೆ. ಅಲ್ಲೂ ಡಬಲ್ ರೋಡ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಯಾಕಂದ್ರೆ ನೆಕ್ಸ್ಟ್ ಅದು ಅಪ್ರೋಚ್ ಇದನ್ನೇ ಕಂಟಿನ್ಯೂಷನ್ ಆಗಲಿ ಅಂತ ಅಲ್ಲಿಂದ ಮಿಕ್ಕಿದ್ದು ಹಂಗೆ ಮಾಡ್ತೇವೆ. 7 meters 7 meter ರೈಟ್. ಈಗ ನಾವು ಫುಟ್ಪಾತ್ ಕಡಿಮೆ ಮಾಡಿಕೊಂಡು ರೋಡ್ ವೈಡ್ನಿಂಗ್ ಮಾಡಿದ್ದೀವಲ್ಲ. ಫುಟ್ಪಾತ್ ಯಾವುದು ಬೇರೆ ಏನಿಲ್ಲ. 8 to 8 ಇದೆಯಾ? 7 meter ಬರ್ತದಾ? ನಮ್ಮ ಮುರುಗನ್ ಟೆಂಪಲ್ ಅದು ಪಕ್ಕ ನೋಡ್ಕೊಳ್ಳಿ, ಜಾಸ್ತಿ ಬರ್ತದೆ. ಯಾಕಂದ್ರೆ ನಾವು ಫುಟ್ಪಾತ್ ವಿಡ್ತ್ ಕಡಿಮೆ ಮಾಡಿದ್ದೀವಲ್ಲ ಮೇಡಮ್. ಅದಾದ್ಮೇಲೆ ಆರೋಬಿ ಆದ್ಮೇಲೆ ಅದು ಸರ್ವಿಸ್ ರೋಡ್ ಆಗ್ಬಿಡುತ್ತೆ. ಅದಕ್ಕೆ ಅವ್ರೇನಂದ್ರು ನಮ್ಮ ಡಿಸೈನ್ ಅಲ್ಲಿ ಆರೋಬಿ ಆಗೋವರೆಗೂ ಆಗಲಿ ಮಾಡೋದು ಮೇಡಮ್ ಮಾಡ್ಬಿಡಿ. ಅದಾದ್ಮೇಲೆ 7 meters ಆಗುತ್ತೆ ಅಲ್ಲಿಂದ. ಆಮೇಲೆ ಆಮೇಲೆ ಪೈಲಟ್ಸ್ ಅಂಬೇಡ್ಕರ್ ಸ್ಕೂಲಿಂದ ಪೈಲಟ್ಸ್ವರೆಗೂ 10 meters ಕೂಡ. 10 meters ಅಂಬೇಡ್ಕರ್ ಸ್ಕೂಲಿಂದ ಪೈಲಟ್ಸ್ವರೆಗೂ ಅಲ್ಲಿಂದ ಅಲ್ಲಿ ಡಬಲ್ ರೋಡ್ ಇದೆ ಬ್ರಿಡ್ಜ್ ಇದೆ ಬ್ರಿಡ್ಜ್ ಇದೆ ಪೈಲಟ್ಸ್ ಆಗಿದ ತಕ್ಷಣ ಬ್ರಿಡ್ಜ್ ಇದೆ ಅಲ್ಲಿವರೆಗೂ 10 meters
ಬ್ರಿಡ್ಜ್ಗೆ ಏನಾದ್ರು ವೈಡ್ನಿಂಗ್ ಏನಾದ್ರು ಪ್ರಾವಿಷನ್ ಇದೆಯಾ? ಅದೆಲ್ಲ ಏನಲ್ಲ ಇಲ್ಲ ಮೇಡಮ್, ಆಗಲ್ಲ. ಅದೆಲ್ಲ ಒಂದೂವರೆ ಮೀಟರ್ ಏನಾದ್ರು ಮಾಡ್ಕೊಂಡ್ರೆ ಎರಡು ಗಾಡಿ ಬಂದು ಹೋಗೋಕೆ ಈಸಿ ಇರ್ತದೆ. ಅಂಬೇಡ್ಕರ್ ಸ್ಕೂಲ್ ಇದೆ ಅಲ್ವಾ ಕಾರ್ನರ್ ಅಲ್ಲಿ, ಅಲ್ಲಿಂದ ಹಿಡಿದು ಪೈಲಟ್ ಇದೆ ಅಲ್ಲ ಆರ್ಚ್ ತರ, ಅಲ್ಲಿವರೆಗೂ 10 meters ಇಲ್ಲಿಂದ ಇಲ್ಲಿಗೆ ಬರಬಹುದು. ರೋಡ್ ಪರ್ಮಿಷನ್ ಮೇಡಮ್ ಅದೇ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದೀವಿ ಮೇಡಮ್. ಆಮೇಲೆ ಏನು ಮಾಡೋದು, ಈಗ ಅಪ್ರೂವ್ ಮಾಡಿದೆ ಅರ್ಥನೆ ಅಪ್ರೂವ್ ಆಗಿದೆ. ಏನಾದ್ರು ಹೊಸ ಪೂಲ್ಸ್ ಹಾಕಿ ಲೈಟ್ಸ್ ಹಾಕ್ತಿದ್ದ ಸರಿ ರೋಡ್ ಸರ್, ಅದು ಮರ ಎಲ್ಲ ತೆಗಿತಾರಲ್ಲ ಫಸ್ಟ್, ಅದೆಲ್ಲ ಅದಕ್ಕೂ ಅಮೌಂಟ್ ಇಟ್ಕೊಂಡಿದ್ದು. ಎರಡು ದಿವಸ ಅದೇ ಕೇಸ್ ಓಡಾಡಿದ್ದು ಹಿಡ್ಕೊಂಡಲ್ಲಿ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಲ್ಲಪ್ಪ, ಡಬಲ್ ರೋಡ್ ತರ್ತೀವಿ ನಾವು ಕೆ ಜಿ ಎಫ್ ಬಿ ಅಂತಂದ್ಬಿಟ್ಟು. ಬಟ್ ನಾನು ಇದು ರೋಡ್ ಸ್ಯಾಂಕ್ಷನ್ ಮಾಡಿಸ್ಕೊಳೋದಕ್ಕೆ ಬೇರೆ ಎಲ್ಲ ರೋಡ್ಗಳು ಯಾವುದು ಯಾವುದು ಡೆಮಾಲಿಷನ್ ಇಲ್ವಲ್ಲ? ಇಲ್ಲ ಸರ್, ಯಾವುದು ಮೀಡಿಯನ್ ಡಿಸ್ಕಸ್ ಮಾಡೋಣ. 0.7 ಇಟ್ಕೊಂಡು, ಯಾಕಂದ್ರೆ ಅಲ್ಲಿ ಏನಿದೆ ಅದು ನಾವು ಹೋಲ್ಸ್ ಎಲ್ಲ ಮತ್ತೆ ಪ್ರಾವಿಷನ್ ಮಾಡ್ಕೊಳಕ್ ಹೋದ್ರೆ ಏನಾದ್ರ ಅರ್ಧಂಬರ್ಧ ರೋಡ್ ಕೆಲಸ ಆಗುತ್ತೆ. ಅದಕ್ಕೆ ಮೀಡಿಯನ್ ಹೆಂಗೂ ಇರುತ್ತಲ್ಲ, ಯಾವ್ದಾದ್ರು ಒಂದು ಗ್ರ್ಯಾಂಟ್ ತಂದಾಗ ಪೋಲು ಲೈಟಿಂಗ್ ಎಲ್ಲ ರೋಡ್ ಒಂದೇ ಸಲ ಬ್ಯೂಟಿಫಿಕೇಶನ್ಗೆ ಅಂತ 1-2 crores ಸ್ಪೆಷಲ್ ರೋಡ್ಸ್ ಮಾಡಿಸಿದಾಗ ಅವಾಗ ಲೈಟ್ಸ್ ಮಾಡೋಣ. ಅದು ಇದು ಎಲ್ಲ ಅಂದ್ರೆ ಇವ್ರು ಅರ್ಧಂಬರ್ಧ ಕೆಲಸ ಮಾಡ್ಕೊಟ್ಟು ರೋಡ್ ಮಾತ್ರ ಮಾಡಲಿ. ಸರಿ, ರೋಡ್ ಫರ್ನಿಷಿಂಗ್ ತುಂಬಾ ಇಟ್ಕೊಂಡು, ರೋಡ್ ಮಾರ್ಕಿಂಗ್, ಸ್ಟೆಪ್ಸ್, ಸಿಗ್ನಲ್ ಬೋರ್ಡ್ಸ್, ಆಮೇಲೆ ಇದು ಅದರಿಂದ ಈಗೆಲ್ಲ ನಾವು ಯಾವ ತರ ರೋಡ್ಸ್ ಮಾಡ್ತೀವಿ ಅಂದ್ರೆ ನೆಕ್ಸ್ಟ್ 20-30 years ಫ್ಯೂಚರ್ ಅಲ್ಲಿ ಅವನ್ ಡಿಸ್ಟರ್ಬ್ ಮಾಡಕ್ ಆಗ್ಬಾರ್ದು. ಆ ತರನೇ ರೋಡ್ಸ್ ನೀವು ಮಾಡ್ತಾ ಇರೋದು ಇಷ್ಟು ಗ್ರೇಟ್ ಆಗುತ್ತೆ ಮೇಡಮ್, ಯಾವ ಸಿಟಿ ರೋಡ್ಸ್ ಇಷ್ಟು ಚೆನ್ನಾಗಿ ಇನ್ನು ಯಾವಾಗೂ ಬರಕ್ ಆಗಲ್ಲ. ಅದರಿಂದ ಅದೇ ಪ್ಲಾನ್ ಅಲ್ಲಿ ಸ್ಟ್ರೆಂಥನ್ ಮಾಡ್ತೀವಿ ರೋಡ್ಸ್ ಎಲ್ಲ ತುಂಬಾ ಚೆನ್ನಾಗಿ ವೈಡನ್. ಅದಕ್ಕೆ ನಾನು ಆ ಫುಟ್ಪಾತ್ಸ್ಗೆ ಜಾಸ್ತಿ ಇಂಪಾರ್ಟೆನ್ಸ್ ಕೊಟ್ಟಿದ್ದೆ. ವೈಡನ್ ಮಾಡಿಸಿದ ಕೂಡ ಅದಕ್ಕೆ ನಾನು ಎಷ್ಟು ರೋಡ್ ಸಿಗುತ್ತೆ ಕವರ್ ಮಾಡಿಬಿಡಿ, ಮತ್ತು ನಾವು ರೋಡ್ ವೈಡನ್ ಮಾಡೋಕ್ಕಾಗಲ್ಲ ಅಂತ. ಹೌದಲ್ವ ನಮ್ಮ ಅವ್ರನ್ನ ಹತ್ರ ನಾವು ಅಲ್ಲಿ ಆ ಕಡೆ ಅಲ್ಲಿ ನಾವು ಕಂಪ್ಲೇಂಟ್ ಸಿಗ್ತೀವಿ ನಮಗೆ ಇಲ್ಲೇ ತಾನೇ ಆ ಕೋರ್ಟ್ ಹತ್ರನೂ ಅಲ್ಲಿ ನಾವು ಆ ಜಾಗ ಎಲ್ಲ ತೊಗೊಳೋ ಅಷ್ಟರಲ್ಲಿ ಎಷ್ಟು ಕಷ್ಟ ಆಯಿತು. ನೆಕ್ಸ್ಟ್ ರೋಡ್ ಫರ್ನಿಷಿಂಗ್ ಎಲ್ಲ ಇಟ್ಕೊಂಡಿದ್ದೀವಿ, ಇದೆಲ್ಲ ರೋಡ್ ಫರ್ನಿಷಿಂಗ್ ಸರ್ಕಲ್ ಇದೆಯಲ್ಲ ಅಟ್ಲೀಸ್ಟ್ ಇರೋದೆಲ್ಲ ಒಂಚೂರು ರೆಸ್ಟೋರೇಷನ್ ಮಾಡ್ಕೊಂಡ್ರೆ ಇರೋ ಕಲ್ಲುಗಳೆಲ್ಲ ರೋಡ್ ಬರ್ತದೆ. ನಾನೇನ್ ಹೇಳ್ತೇವೆ ಸುತ್ತು ಸರ್ಕಲ್ ಸುತ್ತ ಎರಡು ಕಲ್ವರ್ಟನ್ನು ನಾವು ಹೊಸದ್ ಮಾಡ್ತೀವಿ, ಬಾಕ್ಸ್ ತರ ಮಾಡ್ಕೊಂಡು ಬಾಕ್ಸ್ ರಾಜಶೇಖರ್ ಸರ್. ನಾನು ಹೇಳೋದು ಹೇಳಿ, ಈಗ ಪ್ರೆಸೆಂಟ್ ಅಲ್ಲಿ ಕಲ್ಲಿದ್ರು ಮೋರಿ ಆರ್ಚ್ ತರ ಹಾಫ್ ಆರ್ಚ್ ಇದೆಯಲ್ಲ ಆ ರೋಡಿಂದ ಬರುವಾಗ ಅದು ಒಂಚೂರು ಅಲ್ಲೆಲ್ಲ ಹೊಟ್ಟೋಗಿದೆ. ಸಣ್ಣ ಸಣ್ಣದ ರೆಸ್ಟೋರೇಷನ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಮಾಡ್ಕೊಂಡ್ರೆ ಅಟ್ಲೀಸ್ಟ್ ಇದು SSD ಪೇಲ್ ಇವ್ರದ್ದು ಏನು ಚೇಂಜ್ ಇದೆ ಅದ ಕ್ಲಿಯರ್ ಮಾಡಿ. ನಮಸ್ಕಾರ, ನಾನು ನಿಮಗೆ ಪರಿಚಯ ಆದ ಬರ್ತೀನಿ. ನಿಮ್ಮ ಊರಿನಲ್ಲೇ ನಾನು 6 ವರ್ಷದ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀನಿ. ನನ್ನ ಹೆಸರು ಡಾಕ್ಟರ್ ಸುರೇಶ್ ಕುಮಾರ್ ಅಂತ, ಆರ್ಥೋಪೆಡಿಕ್ ಸರ್ಜನ್ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೆ. ಸೊ ಇವಾಗ 6 ವರ್ಷ ಆಯಿತು, 6 ವರ್ಷದ ಮೇಲೆ ಒಂದು ತಿಂಗಳಾಗಿದ್ದೀನಿ ಕೆಲಸ ಮಾಡಿದ್ದೆ. ಸೊ ಹಂಗಾಗಿ ಇವಾಗ ನಾನು ಇಲ್ಲಿ ಡಿಸ್ಟ್ರಿಕ್ಟ್ ಸರ್ಜನ್ಗೆ ಪ್ರಮೋಷನ್ ಸಿಕ್ಕಿದೆ, ಇದೇ ಪ್ಲೇಸ್ನಲ್ಲಿ ನನಗೆ ಪೋಸ್ಟಿಂಗ್ ಸಿಕ್ಕಿದೆ. ಸೊ ಹಿಂಗಾಗಿ ನಾನು ಇನ್ನೂ ಮೊನ್ನೆ ಮುಂದಕ್ಕೂ ಸಹ ನಾನು ಡಿಸ್ಟ್ರಿಕ್ಟ್ ಸರ್ಜನ್ ಕಂಟಿನ್ಯೂ ಮಾಡಿ ನನ್ನ ಆರ್ಥೋಪೆಡಿಕ್ ಸೇವೆಗಳು ಅದು ನಿಮ್ಮ ಹಾಸ್ಪಿಟ್ಲಿಗೆ ಇಂಚ ಹೆಡ್ ಆಗಿರೋದ್ರಿಂದ ನಿಮ್ಮ ಮುಂಚೆ ಹಾಸ್ಪಿಟ್ಲಿಗೆ ಏನೇನು ಬೇಕು ವ್ಯವಸ್ಥೆಗಳು ಅದಕ್ಕೆಲ್ಲ ಇನ್ನೂ ಹೆಚ್ಚಾಗಿ ಹೆಚ್ಚಾಗಿ ಸರ್ಕಾರದಿಂದ ತರಿಸ್ಕೊಂಡು ಹೆಚ್ಚಾಗಿ ಇಂಪ್ರೂವ್ಮೆಂಟ್ ಮಾಡೋದಕ್ಕೆ ನಾನು ಪ್ಲ್ಯಾನ್ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದೀನಿ. ಸೊ ಇದು ನಿಮಗೆಲ್ಲ ನನಗೆ ನಿಮ್ಮ ಕ್ಷೇತ್ರದಲ್ಲಿ ನನಗೆ ತುಂಬ ಸಹಕಾರ ಕೊಟ್ಟರೆ ಅದೇ ರೀತಿ ನನಗೂ ನನ್ನ ಒಳ್ಳೆಯ ಹೆಸರು ಕೊಟ್ಟರು ನೀವೆಲ್ಲ ಸೇರಿಕೊಂಡು ನನಗೆ ಇದೇ ಈ ಕೆಲಸದಲ್ಲಿ ಇನ್ನೂ ಒಳ್ಳೆಯ ಸಹಕಾರ ಕೊಟ್ಟು ನಮ್ಮ ಆಸ್ಪತ್ರೆನ KGF ಆಸ್ಪತ್ರೆಯನ್ನು ಒಂದು ಉನ್ನತವಾದ ಸ್ಥಾನಕ್ಕೆ ಇಟ್ಕೊಳ್ಳೋದಕ್ಕೆ ತಾವೆಲ್ಲ ಸಹಕಾರ ಕೊಡಬೇಕಂತ ಕೇಳ್ತಾ ನಿಮ್ಮ ಮಾತು ಮುಗಿಸ್ತಾರೆ. ಅದು ಮಾತ್ರ ತಡೆ ಸಟ್ಟತ್ತೈ BJP ಅರಸೆ ವಾಪಸ್ ವಾಂಗ್ ಕಲವರತ್ತೈ ಜಾதி பிரிவினை உருவாக்கும் மாநில மத்திய அரசு ஒழிக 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 CPIM ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். அது மாத்திர தடை சட்டத்தை நாங்க உங்க மேல போலீஸ்களுடைய அராஜகம் கூட சேர்ந்து நாங்க நடத்தி நிற்போம். வேற பொருளாதார ரீதியான இன்னைக்கு தனியார் மயம் ஆக்குவதெல்லாம் நீ யோசிக்காதன்னு சொல்லிட்டு டைவர்ஷன் இந்த டைவர்ஷன் தான் இன்னைக்கு வந்து இந்த டாக்டருடைய 130 crore ஜனங்களையும் பாதிக்கக்கூடிய வகையில இந்த மோடி அரசாங்கம் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல ஒரு MP கேட்கிறாரு, காங்கிரஸ் MP என்னன்றாரு, தரையை வித்த இன்னைக்கு ஏர்லைன்ஸை வித்த
கார்பரேட்டர்களுக்கு கம்பெனிகளுக்கு கைகூலியா போன பேங்கை வித்த இன்னைக்கு பொதுத்துறைய வந்து நாசகர பற்ற இதெல்லாம் வித்துட்டு நீ என்ன பண்ண போறேன்னு கேட்டாக்க மோடி வந்து பாருங்க டிவியில அமைதியா தலைக்கிழக்கு வந்து இருப்பாரு. அவரு பார்க்க போனாக்கா பாராளுமன்றத்துக்கு வர்றதே கிடையாது. பாராளுமன்றத்தில் உள்ள 89 அவருடைய சகாக்கள் அந்த வெறும் ரெண்டே பேர், ஒருத்தர் தலித்து ஒருத்தர் எஸ்சி, மற்றவங்க எல்லாம் யாரு எந்த ஜாதியில இருக்காங்க கணக்கெடுத்து பாருங்க. 89 ஒரே ஒரு எஸ்சி ஒரு தலித் இருக்காரு, மற்றவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு பிராமணர்கள் அதிகமாக மேல் ஜாதி மட்டும் உள்ள அந்த மந்திரிகள் தான் இன்னைக்கு அந்த மந்திரி சபையில கூடியிருக்காங்க. அவங்க எடுக்கிற தீர்மானம் நம்மளுக்கு சாதகமா இருக்குமா? தயவுசெய்து சிந்தித்து பார்க்கணும். இன்னைக்கு இருக்கிறக்கு இந்த அபிஷியல்ஸ்ல கூட பிராமணர்கள் அதிகமா வாழறாங்க, வேற கேஸ்கார அதிகமா இருக்கிறான், ஆனா தாழ்த்தப்பட்ட இன மக்கள் ஒதுக்கப்படுகிறார்கள். தங்க வயல பார்த்தனாக்கா இடம் ஒதுக்கீடும் கிடையாது, நிதி ஒதுக்கீடும் கிடையாது. இருக்கிற காங்கிரஸ் ஏதோ கண்டுக்கிறதுல, பிஜேபி கார எம்பி இருக்கிற அவர் என்ன கண்டுக்கிறதுல, இந்த ஊரு முனிசாமி எங்க இருக்க ஒழிஞ்சிருக்கிறார் தெரியாது, இந்த அம்மா எம்எல்ஏ எங்க இருக்கிறாங்க தெரியாது. ரோடு குண்டு குழியம்மா மக்கள் பரதநாட்டியம் ஆடுற மாதிரி போற அந்த ரோட்ல, இன்னைக்கு ரோட்ல ஓடாடுற அந்த வாகனத்தினுடைய செலவு நீங்க மெக்கானிக் கிட்ட தான் அழிக்கணும். சம்பாதிக்கிற நம்ம காசெல்லாம் மெக்கானிக் கிட்டோம் கடைக்காரர்கிட்ட தான் நம்ம கொட்டணும். சாதாரண மக்கள் ஓடாடக்கூடிய ஒரு நிலைமையில இல்லாத ரோடு, ஆஸ்பத்திரி வசதி இல்லவே இல்லை இந்த ஊர்ல. கொரோனாக்கு என்ன நீ மாற்று நிலுவை தொகை கொடுத்துருக்க வேண்டி கொட்டு சற்று சிந்தித்து பார்க்கணும். கொரோனா வந்திருக்கு இந்த ஊர்ல, எதனா உனக்கு அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது உதவித்தொகையோ இல்ல கேரளத்திலோ இல்ல ஆந்திரால கொடுக்கக்கூடிய அந்த கிட் நீ கொடுத்துருக்கியா? இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகணும்னாக்கா பணமா தான் வெளியே வரக்கூடிய ஒரு அபாயகரமான நிலைமை, கொரோனாவை தடுக்கக்கூடிய ஒரு நிலைமை இல்ல இந்த ஊர்ல. எம்எல்ஏ என்ன பண்ணுகிற, எம்பி என்ன பண்ணுகிற, பண்டெல்லாம் முழுகிட்டீங்களா? மக்களை வந்து வஞ்சித்து துரோகம் செய்துட்டீங்களான்னு சொல்லி கேட்டுக்கினேன். இந்த போராட்டம் சிபிஎம் ஆனது முதற்கட்டமாக தொடங்கியுள்ளது. வரும் காலங்களில் மதம் மாற்ற தடை சட்டம் தீவிரமாக நீங்க ஆரம்பித்தா உங்களை ஆட்சியை கவிழ்க்கக்கூடிய வகையில சிபிஎம் ஆனது வேலை செய்யும் சொல்லி கேட்டுக்கொண்டு சார்பாக இந்த போராட்டத்தை வந்து கோலார் தங்கவயல் சிபிஎம் தாலுகா கமிட்டியின் சார்பாக இந்த போராட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். இந்த போராட்டம் கூட என்னன்னா இந்த COVID-19 நாம்ஸ் எல்லாம் இப்போ அனௌன்ஸ் பண்றாங்க, அந்த நாம்ஸ் என்ற அடிப்படையில் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு குறைந்த அளவில் நாங்கள் கூட கலந்துக்கணும், அது ஒத்துழைக்கணும் அப்படின்ற அடிப்படையில் சேர்ந்துருக்கிறோம். இந்த போராட்டம் முக்கியமாக மாநில அரசு கொண்டு வந்துள்ள இந்த மதமாற்ற தடை சட்டத்தை எதிர்த்து மாநிலம் முழுக்க நடக்கக்கூடிய போராட்டத்தின் அங்கம். இதில் மற்ற விஷயம்லாம் கூட தோழருங்க பேசியிருக்கிறாங்க, அது பேசக்கூடிய ஒரு இதுதான். இப்போ இந்த கோலார் தங்கவயில் இருக்கக்கூடிய மைன்ஸ் பகுதியை ஸ்லம்மாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதம் இருக்கு. இது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு என்னன்னாக்கா, இதை பற்றி இன்னும் மாவட்ட குழுவில் நாங்கள் விவாதித்து அதை மாற்றுறது மூலியமாக இந்த மக்களுக்கு நல்லது நடக்குதா இல்லை கெட்டது நடக்குமா, அது செய்கிறது சரியான்ற ஒரு நிலைப்பாடுக்கு இன்னும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அது மேலே சர்ச்சை பண்ணுது, அது டிஸ்கஸ் பண்ணிட்டு ஒரு ஆபத்து இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் கூட வாதம் பண்ணுவோம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய வீடுகள் அதை வந்து அங்கேருந்து வேற எங்கன்னா ஷிஃப்ட் பண்ணிடுவாங்களா, அந்த ஆபத்து இருக்குமான்ற ஒரு ஆபத்து. அவங்க பக்கம் இருக்கக்கூடிய வாதம் என்னன்னாக்கா, ஸ்லம்மாக அறிவிச்சாக்கா அங்கே வந்து இன்னும் அதிகமான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம். இப்போ கோலாரில் இருக்கக்கூடிய நகரசபை மூலிமா அங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய நகரசபை உறுப்பினர் அங்கே ஸ்லம்மாக சேருங்க ஒரு சில பகுதிகளை சேர்க்குறாங்க. சில பேர் இதை அரசியல் லாபத்திற்காக இந்த ஸ்லம்முன்ற விஷயத்தை வந்து ஒரு நிலைப்பாடு இல்லாத பேசுறதெல்லாம் கூட நடந்துன்னு வருது கோலார் தங்கவயல். ஆனால் நாங்கள் இப்போ எந்த முடிவும் வந்து அது மேலே இல்லை. ஆனால் நகரசபையில் நாம் சொல்லியிருக்கிறோம், அது மேலே விவாதம் பண்ணி கரெக்டாக டிஸ்கஸ் பண்ணி, ஏன்னா ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டுனாக்கா அங்கே இருக்கக்கூடிய வீடுங்களெல்லாம் இங்கே தூக்கி போட்டுறது கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய வீடுங்களை வந்து அவங்களுக்கு பட்டா கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து அந்த இடம் வந்து சொந்தமாக்கணும், அங்கே இருக்கக்கூடிய சாலை வசதி காவா வசதி எல்லாம் சொந்தமாக்கணும், இந்த விஷயம்லாம் இருக்கட்டும் இதை வந்து இன்னும் டிஸ்கஷனில் இருக்குது, அதுக்கான முடிவும் என்ன வரும். அதே மாதிரி பல்வேறு விஷயங்களை இன்றைக்கி பேசியிருக்கிறாங்க, அதுக்கெல்லாம் கூட தொடர்ச்சியாக இன்னைக்கு கட்சியினுடைய கேஜிஎஃப் தாலுகா மாநாடு இன்றைக்கி முடிவு பண்ணியிருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய சாலை பிரச்சனை, இங்கே இருக்கக்கூடிய வேலையில்லா திண்டாட்டம், இங்கே இருக்கக்கூடிய ரயில் வசதி, இங்கே இருக்கக்கூடிய ஜாதி பிரச்சனைகள், இதை எல்லாமே ஆதாரமாக எடுத்து ஒவ்வொரு போராட்டமாக தொடர்ச்சியாக நடக்கும்.
அதை வந்து இந்த நேரத்தில் மரியாதைக்குரிய ப்ரெஸ் மூலியமாகவும் நாங்கள் சொல்லிக்கொண்டு அதெல்லாம் கூட நாங்கள் வரக்கூடிய நாட்களில் அந்தந்த போராட்டங்களை வந்து தனித்துவமாக இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பிரச்சனைகள் மேலே நாங்கள் நடத்துவோன்றதும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு சில ஐடியாலஜிக்கல் விஷயஸ் சில தெளிவான விஷயங்களில் கூட உங்கள் மத்தியில் அது தவறான கருத்தெல்லாம் போயிடக்கூடாது. சில விஷயங்கள்லாம் இந்த ஸ்லம் விஷயம் மற்ற விஷயங்கள்லாம் அதெல்லாம் கூட இன்னும் பார்ட்டியினுடைய டிஸ்ட்ரிக்ட் கமிட்டி ஸ்டேட் கமிட்டி எல்லாம் கூட இதில் இன்வால்வ் ஆகி அது மேலே ஒரு டிசிஷன் வரத்துக்கு இன்னும் காத்துன்னு இருக்கிறோம். அது பற்றி வரும்போது நாங்கள்லாம் கூட அதை பற்றி பேசணுன்றதை சொல்லிக்கொண்டு இந்த போராட்டம் முக்கியமாக இந்த மாநில அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய மதமாற்ற தடை சட்டம் புதிய சட்டம் பல்வேறு திருத்தங்கள் அந்த திருத்தங்கள் மூலமா தலித் மக்கள் மேல் நடக்கக்கூடிய தாக்குதல் அந்த தலித் மக்கள் போய் கௌரவமா ஒரு இடத்துல வாழலாம். என் மதம் இதுன்னு சொல்லிட்டு நான் போதத்துக்கு போறேன் இஸ்லாத்துக்கு போறேன் இல்ல கிறிஸ்தவத்துக்கு போறேன் அது என்னுடைய உரிமை. டாக்டர் அம்பேத்கர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அரசியலமைப்பு சட்டத்துல எனக்கு கேரண்டி பண்ணியிருக்கிறான். அந்த சட்டத்தையும் வந்து இவங்க வந்து தூரம் தூக்கி போட்டு இவங்க ஒரு சட்டத்தை கொண்டு வரதுக்கான வேலை. எஜுகேஷன் குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்துவ அமைப்புங்க வந்து பல்வேறு எஜுகேஷனை வந்து இந்த மக்களுக்காக தலித் மக்களுக்காக கொடுத்துருக்குறாங்க. இல்லை இன்டர்காஸ்ட் மேரேஜ் இன்டர் ரிலீஜியஸ் மேரேஜ் இதெல்லாம் என்கரேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாம் முற்போக்கு சக்திங்கெல்லாம் இன்றைக்கி சொல்கிறாங்க. அதை வந்து உடைக்கின்ற வகையில் இன்னொன்று நான் தப்பு செஞ்சேன்னா நானே குற்றத்தை நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு இந்த சட்ட திருத்தங்கள் 5-10 வருஷத்துக்கு முன்னால் ஆயிருக்கக்கூடிய மதம் மாற்றத்தை வந்து இழுத்து அவன் மேலே தண்டிக்கக்கூடிய இந்த சட்டம் இந்த சட்டத்தினுடைய கொடுமாவில் இருக்குது. மக்களுடைய பிரச்சனைகள்லேருந்து திசை திருப்பி இந்த சட்டத்து மூலிமா மக்களை வந்து ஜாதி மதத்தின் அடிப்படையில் இன்றைக்கி பிரிவு பண்ணக்கூடிய ஒரு நிலைமை இன்றைக்கி இந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடியதை கண்டிக்கின்ற வகையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பார்ட்டி இந்த போராட்டத்தை நடத்தின்னு இருக்குது. தோழர்களே, இந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கேஜிஎஃப் அலுவலக கமிட்டியுடைய செயலாளர் அவர்களே, இன்றைக்கு இந்த போராட்டம் எதற்காக என்று விளக்கி பேசியிருக்கார். கடந்த ஜனவரி 2, 3, 4 நாட்கள் கங்காவதி கொப்பலா டிஸ்ட்ரிக்டில் இன்னைக்கு சிபிஐனுடைய 23வது கட்சி மகாநாடு நடந்தது. அந்த மகாநாட்டில் ஒரு முக்கியமான தீர்மானம் பல தீர்மானங்களில் ஒரு முக்கியமான தீர்மானம் இந்த கர்நாடகாவில் ஆன்டி கன்வர்ஷன் பில். அந்த கன்வர்ஷன் பில் எட்டு வந்து எதிர்த்து போராட வேண்டும். ஏன் சொன்னால் இன்றைக்கி நம்ம நாடு சுதந்திரம் பெற்று 75 வருஷம் ஆயிருக்கு, 75 இயர்ஸ். இந்த 75 வருஷத்தில் பார்த்தோம்னா டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இந்த நாட்டுக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் கொடுத்துருக்காரு. உலகத்திலேயே வேறு எந்த கான்ஸ்டியூஷன் அந்த மாதிரி இல்லை. பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் இருக்கிறதுக்கு முன்ன சுதந்திரம் பெற்ற பின்னாடி அந்த கான்ஸ்டியூஷனை எழுதி இன்னைக்கு ஜனவரி 26ஆம் தேதி வந்தால் ரீபப்ளிக் டே வருது. அந்த கான்ஸ்டியூஷன் எழுதி நம்ம அடாப்ட் பண்ணியிருக்கக்கூடிய தினம் அதில் என்ன சொல்லியிருக்குதுன்னா நம்ம நாடு வந்து ஒரு செக்யுலர் நாடு, மதசார்பற்ற நாடு, ஒரு ஜனநாயக நாடு. அதோடு சேர்த்து இன்னைக்கு நம்ம கான்ஸ்டியூஷனில் என்ன வந்திருக்குனா பிரியாம்பிள்லேயே வந்திருக்கிறது ஒரு சோஷியலிஸ்ட் அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு நாடு. 75 வருஷமாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த கான்ஸ்டியூஷனை பாதுகாப்பாக இந்த மக்கள் பல போராட்டத்தின் மூலமாக இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய பின்னால் சப்போர்ட்டில் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சிக்கு வந்த பின்னாடி பல்வேறு சட்ட திருத்தங்கள் எடுத்து வந்திருக்காங்க. இந்த நாட்டை ஒரு ஒற்றுமையாக வைக்கக்கூடிய எந்த விதமான வேலையும் கிடையாது. இன்னைக்கு சிஏஏ அது ஒரு சட்டத்தை எட்டினாங்க, அதுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை வந்தது. அதுக்கு அடுத்து தொடர்ச்சியாக பல சட்டங்கள் இன்னைக்கு விவசாய சட்டத்து மேலே வந்தது, தொழிலாளர்கள் மேலே வந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆன்டி கன்வென்ஷன் பில்லுன்னு பார்க்கும்போது யாரோ இன்னொரு மதத்துக்கு மாறக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கான்ஸ்டியூஷனில் இன்னைக்கு எல்லா விதமான உரிமை இருக்குது, பேச்சு உரிமை இருக்குது, இன்னைக்கு போராடுறதுக்காக உரிமை இருக்குது, மதத்தில் மாறுறதுக்காக உரிமை இருக்குது. இன்னைக்கு மதம் இது மேரேஜஸ் ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட் அது கூட இன்றைக்கி மாற்றணும்னு வந்திருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது புதுசு இல்லை, கர்நாடகாவில் புதுசு இல்லை, ஏற்கனவே ஹரியானாவில் எட்டு வந்திருக்காங்க, உத்தரகாண்டில் எட்டு வந்திருக்காங்க, யூபியில் எட்டு வந்திருக்காங்க. இதுக்கான எதிர்ச்சி மிகப்பெரிய போராட்டங்கள் பல இடத்துல நடந்திருக்கு. நீங்கள் பார்த்தோம்னா இந்த சட்டத்தை பற்றி எனக்கு முன்ன பேசுந்த தோழர்கள் பேசியிருக்காங்க. இன்றைக்கி யூபியில் தேர்தல் வருது, யூபியில் தேர்தல் வரும்போது அவங்க கூட இருக்கக்கூடிய மந்திரிகளே இல்லை, எல்லாம் ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டால் அவங்களுடைய ஆதிக்கம் அங்கே சாதாரண தாழ்த்தப்பட்ட மக்கள் கீழே இருக்கக்கூடியவங்க வேலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. இன்றைக்கி வேறு மதத்தில் இருக்கிறவங்க அந்த கட்சியில் இருக்க முடியாது,
இந்த அரசாங்கத்தில் இருக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையை எட்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கு எதிர்ச்சி இன்றைக்கி எல்லா நாடும் இன்றைக்கி இப்போ இல்லை எல்லா ஜனமும் போராடிட்டு வராங்க. இன்றைக்கி அந்த பெல்காவியில் அந்த அசம்பிளி செஷன்லேயே கூட மிகப்பெரிய எதிர்ப்பு நடந்தது. இன்றைக்கி அங்கே இருக்கக்கூடிய ஸ்பீக்கர் அவர் எல்லாத்தையும் ஓவர் ரூல் பண்ணி அந்த சட்டத்தை அசம்பிளியில் இன்றைக்கி மூவ் பண்ணிட்டார். இன்னும் கூட அது கவர்னருடைய ஒப்புதல் வரணும். ஆனால் வரத்துக்கு முன்னே இன்றைக்கி பார்த்தோம்னா சட்டமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. அது எதிர்த்து இன்றைக்கி போராட வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. இது ஏன்னு பார்த்தோம்னா அந்த சட்டசபையில் இன்றைக்கி வேலை இல்லாத பிரச்சனை பற்றி பேசியிருக்கணும். இன்றைக்கி தண்ணி இல்லாத ஒரு பிரச்சனை இருக்குது அதை பற்றி பேசியிருக்கணும். ஹாஸ்பிட்டல் சரியாக இல்லை இந்த கர்நாடகா முழுதும் இன்றைக்கி பார்த்தோம்னா மிகப்பெரிய கஷ்டத்தில் இருக்காங்க. பெண்கள் மேலே மிகப்பெரிய தாக்குதல் இருக்குது அதை பற்றி பேசியிருக்கணும். கல்வியை பற்றி பேசியிருக்கணும். இதெல்லாம் இல்லாமல் நீ வெறும் மத மாற்ற சட்டத்தை எடுத்து வந்து ரெண்டு முன்னால் அந்த சட்டசபையை பேஸ் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கு. இன்றைக்கி தனியார் பற்றிய பெருசாக பேசுகிறாங்க. இன்றைக்கி நம்ம கேஜிஎஃப்லேயே பார்த்தோம்னா இன்றைக்கி எம்பி இருக்கிறாரு, இன்றைக்கி எம்பி முன்சாமி இருக்கார், பிஜேபி சேர்ந்தவங்க தான். பிரிட்டிஷில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே பிரிட்டிஷ்காரனே கோலார் தங்கர்களுக்கு ஒரு பியூரிஃபைடு வாட்டர், நல்ல போர்ட்டபிள் வாட்டர், குடிக்கக்கூடிய தண்ணியை பேத்தமங்கலேருந்து இன்றைக்கி எட்டு கொடுத்துருக்காங்க. பேத்தமங்கலோட தண்ணி நிறைஞ்சிருக்கு, கம்ப்ளீட்டாக ஃபில்லாக இருக்காது. அந்த தண்ணி நம்மளுக்கு கிடைக்குதா? இல்லை. இன்றைக்கி கூட மைனிங் பகுதியில் குறிப்பாக பார்த்தோம்னா போர்வெல்ல போட்டுட்டு கொடுக்குறா ஃப்ளோரைடு வாட்டர் இன்றைக்கி கிடைக்குது. இன்றைக்கி பார்த்தோம்னா காவேரி தண்ணி எங்களுக்கு வேணும், உங்களுக்கு வேணும், பெங்களூருக்கு வேணும், அங்கே வேணும்ட்டு பேசுகிறோங்க. ஆனால் கேஜிஎஃப் கோலார் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு எங்கேருந்து வருது? கோலார் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு கேசி வேலி தண்ணி எடுத்துன்னு கொடுக்குற நீ. கேசி வேலி தண்ணி என்ன எல்லாம் சுத்தமாக இல்லாத ஒரு தண்ணி, அது பியூரிஃபை பண்ணி நீ கொடுக்குற. ஆனால் உங்களுக்கு மட்டும் நதி நீர் வேணும், ஏன் நம்ம கேஜிஎஃப் கொடுக்கூடாதா இல்லை கோலார் டிஸ்ட்ரிக்ட் கொடுக்கூடாதா? நீங்கள் அதை பற்றி பேசுறதுக்கு சட்டசபையில் உங்களுக்கு நேரம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்லுதுன்னா, இந்த நாட்டுடைய ஒற்றுமையை பாதுகாக்கணும். நாட்டுடைய ஒற்றுமையை பாதுகாக்கக்கூடிய சமயத்தில் இந்த நாட்டில் உழைக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய வாழ்வாதாரம், அவங்க வேலை, அவங்க கல்வி, அவனை சுகாதாரமாக வாழ்கிறதுக்கான எல்லா விதமான ஏற்பாடும் நீங்கள் பண்ணோம். அது பண்ணனா இன்றைக்கி உங்களுடைய பொருளாதார கொள்கை இன்றைக்கி மோசமாக போயிருக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. ஒரு பக்கம் இந்த நாட்டை விரிவுபடுத்துகிற, இன்னொரு பக்கம் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இன்றைக்கி நாசப்படுத்துகிற வெறும் பெரிய பெரிய பணக்காரருக்கும் கார்பரேட்டுக்கு தான் இன்றைக்கி ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கு. இன்றைக்கி பிஎம்ஏல தனியாருக்கு விற்கிற, பிஜேபியில் திறக்கிறேன்னு முன்சாமியான்னு சொல்கிறாரு, இல்லை இதுக்கு முன்னே இருந்த மந்திரிகள் சொல்லியிருக்காங்க. எங்கே வந்து திறக்க போகிறாங்க? இங்கே இருக்கக்கூடிய நிலத்தை நீங்கள் பறிக்கிறதுக்கு பார்க்குறங்க. இந்த ஊரை வந்து ஸ்லம்மாக மாற்றிடலாம், இந்த ஊரை வந்து நாசப்படுத்திடலான்ட்டு நீங்கள் பார்க்குறங்க. அதுக்காக பதில் நீங்கள் கர்நாடகா சட்டசபையில் நீங்கள் இன்னும் இங்கே ஊரில் எம்எல்ஏ கூட பேசணும், இல்லை மற்ற எம்எல்ஏ கூட பேச வேண்டியது இருக்குது. இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க, இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த பிரச்சனையை பார்க்கறதுக்காக பதில் மதமாற்ற சட்டம் இல்லை மற்ற சட்டத்திட்டம் வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் டைவெர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது, அதை மாறணும். குறிப்பாக நீங்கள் பார்த்தோம்னா ரோடு, ஒரு ரோடு கூட சரி கிடையாது. இன்றைக்கி ஆண்ட்ரேஷன்பேட்லேருந்து ராமேஷன்பேட்டுக்கு வர முடியாது, ராமேஷன்பேட்லேருந்து தமிழ்நகர் போக முடியாது, ராமேஷன்பேட்லேருந்து வேறு எந்த பகுதிக்கு போகக்கூடிய ஒரு நல்ல ரோடு இல்லாமல் ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. இன்றைக்கி இங்கே இருக்கக்கூடிய அதிகாரியும் கூட, இன்றைக்கி முனிசிபாலிட்டி இருக்குது, இன்றைக்கி பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட் இருக்குது, இன்றைக்கி தாசில்தார் இருக்காங்க, இவங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா? இந்த ஊருடைய வளர்ச்சிக்காக இன்னும் இங்கே பிளானிங் டிபார்ட்மெண்ட் இருக்குது, கேடிஏ இருக்குது, கர்நாடக கேஜிஎஃப் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? ஸோ இது மேலே கவனத்தை எடுத்து பண்ண வேண்டியது மிகப்பெரிய அவசியம் இருக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு பக்கம் மதத்தை எதிர்த்து, ஒரு பக்கம் ஜாதியை எதிர்த்து, ஒரு இன்னொரு பக்கம் இந்த மக்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக நீண்ட காலமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போராடிட்டு வருது. வரக்கூடிய காலகட்டங்களிலும் கண்டிப்பாக இந்த ஊருடைய பிரச்சனையும் இந்த மக்களுடைய பிரச்சனையும் முன்னெடுத்து போவோம், நாட்டை காப்போம், நாட்டுடைய ஒற்றுமையை காப்போம் அப்படின்றத இந்த சந்தர்ப்பத்தில் நம்ம சபதம் எடுத்து எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்து